நாடு சுவிசேஷம் அறியாத காலம், அந்தகாரத்தால் நிறைந்த என் தேவனின் நாட்டின் கோலம். அன்று மாறுமூட முடியாது, பள்ளிக்கூடம் போகக்கூடாது. தன் கணவன் இறந்து போனால் தீயில் எரிந்து சாகவே வேண்டும். ஜாதி பிசாசு பீடித்து என் நாட்டை கொடுமைப்படுத்தி, ஏழைகள் கண்ணீரை பார்த்து என் நெஞ்சம் உடைந்ததோர் நேரம். எஜமானுக்கு வேலையை செய்து எஜமானுக்கு வேண்டி மரித்து, என் மனைவி பிள்ளைகளுமே அந்த எஜமானின் உடைமகளாச்சே. தேவனுக்கில்லையே ஜாதி என்று பணிவுடன் சொல்லி நடந்தார் நல்ல மிஷனரிகள் இங்கு வந்து இயேசுவின் அன்பை ஊற்றி, பள்ளிக்கு சேர்ந்தொரு கூடம் கட்டி ஆட்களை எல்லாம் அழைத்து, எழுத்தறிவை கற்றுக் கொடுத்து மூட நம்பிக்கையாம் இருள் நீக்கி, அன்று நான் வேதத்தை கண்டேன், என்னை நேசிக்கும் தேவனை கேட்டேன். சிலுவையை நோக்கி பார்த்தேன், இயேசு என் பாவத்தை கழுவினாரே. என்ன ஓர் அன்பரின் நேசம், தேவனேசுவாய் வந்தாரல்லோ. உன்னதம் விட்டு இறங்கி தன் ஜீவனை விட்டார் எனக்கா. என்னோட பாவக்கடங்கள் எல்லாம் கல்வாரி சிலுவையில் தீர்த்தார். சாத்தானின் கோட்டையில் நின்று என்னை தேவனின் பிள்ளையாய் மாற்றி, வேண்டாம் நமக்கிந்த எண்ணம், நான் நல்லவர் என்ற சிந்தை. தேவனின் நியாயத்தராசில் மனிதர்கள் எல்லாம் பாவி. சும்மா சொல்வது இல்லை, காசு பணத்திற்காகவும் இல்லை. கூட பிறப்பல்லோ நீங்கள், ஒன்றல்லோ நம்முடைய இரத்தம். தெய்வங்கள் வேறை உண்டானால் பின்பு இயேசு என் ஜீவனை விட்டார். நியாயமாய் வரும் சிக்ஷையை கிறிஸ்து குருசில் எனக்காய் சகித்தார். உயிரோட எழுந்த கிறிஸ்து என்னை சேர்ப்பதற்காக வருவார். இயேசுவை கர்த்தராய் நம்பும் மக்களை மட்டுமே சேர்ப்பார். எப்படி சும்மா இருப்பேன், என் நேசர் இயேசுவை பாடுவேன். மோட்சத்தில் செல்லும் பாதை நம்ம இயேசுவின் நம்பிக்கை மட்டும். மோட்சத்தில் செல்லும் பாதை நம்ம இயேசுவின் நம்பிக்கை மட்டும்.